ஒன் மெசேஜ் டு ஒரு எக்ஸ் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப இருக்கிற பொண்ணாச்சு ஒழுங்கா பார்த்துக்கிட்டு அவளுக்கு உண்மையா இருந்தாலே போதும். அப்புறம் யாரையும் ஏமாத்தாம இருக்கிற பொண்ணை வந்து ஒழுங்கா பார்த்துக்கணும். வேற பொண்ணுகிட்ட எல்லாம் பேசாம அவளுக்குன்ட்டு சொல்லிட்டு இருந்தாலே போதும். இல்ல போர் அடிச்சுட்டா கூட சில பேர் வந்து இன்னொரு பொண்ணை தேடிட்டு போவாங்க. இல்ல இன்னொரு பொண்ணு வந்து சும்மா பேசுற அந்த டைமுக்காக பேசுறவங்க கூட சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா பேசினாலே வந்து அவங்க கிட்ட போய் பேசுற மாதிரி அந்த மாதிரி ஆளுங்களா இருக்காங்க. ஸோ அதுக்காக கூட சும்மா லைஃப் என்ஜாய் பண்றதுக்காகவே வந்து நிறைய பொண்ணுகிட்ட பேசுவாங்க. சில பேர் வந்து ரீசனே இல்லாம வந்து பிரேக்கப் பண்ணுவாங்க. சண்டை போடுறா, சந்தேகப்படுறா, ஸோ அதுக்காக பிரேக்கப் பண்ணுவாங்க. இல்லை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரேக்கப் கதை இருக்கு. என்னன்னா பையன் உண்மையா இருந்திருக்கான். பொண்ணு வந்து என்ன இருக்குன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அந்த பையன் வந்து மாற்ற சொல்லியிருக்கான். அதனால நீ வந்து என்னை இப்படி கண்ட்ரோல் பண்ற, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டுக்காக பிரேக்கப் நடந்துச்சு.